ஒரு அழகான அடர்ந்த காட்டில் ஒரு வலிமையான சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது தன்னை காட்டின் ராஜா என்று கூறிக்கொண்டது. அந்த சிங்கம் மிகவும் பலமானது. ஆனால் அதற்கு மிகுந்த ஆணவம் அதிகமாக இருந்தது. இந்த காட்டில் என்னை விட வலிமையோ புத்தியோ உடையவர் யாரும் இல்லை என்று அது அடிக்கடி தன்னை பெருமையாக பேசியது. அந்த காட்டில் ஒரு சிறிய முயலும் வாழ்ந்து வந்தது. அது அளவில் சிறியதாயிருந்தாலும் அறிவில் மிகவும் புத்திசாலி. ஒரு நாள் சிங்கம் எல்லா விலங்குகளிடமும், இனிமேல் நான் வேட்டையாடச் செல்ல மாட்டேன். ஒவ்வொரு நாளும் உங்களில் ஒருவர் எனக்கு உணவாக வரவேண்டும். அப்படி வராவிட்டால் எல்லாரையும் கொன்றுவிடுவேன் என்று கூறியது. விலங்குகள் அனைத்தும் பயந்து நடுங்கின. அவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விலங்கு சிங்கத்திடம் சென்று அதற்கு உணவாகி வந்தது. அன்று முயலின் நாள் வந்தது. முயல் அமைதியாக சிந்தித்தது. இந்த அநியாயத்தை எப்படி நிறுத்தலாம்? எல்லோரையும் காப்பாற்ற ஒரு நல்ல யோசனை தேவை என்று அது ஒரு திட்டம் தீட்டியது. அன்று முயல் திட்டமிட்டபடி சற்று தாமதமாக சிங்கத்திடம் சென்றது. சிங்கம் கோபமாக கர்ஜித்தது. ஏன் இவ்வளவு தாமதம்? என்னை ஏமாற்ற நினைக்கிறாயா என்று கூறியது. முயல் பயப்படுவது போல நடித்து மெதுவாக சொன்னது, ராஜா, என்னை வழியில் இன்னொரு சிங்கம் தடித்தது. இந்த காட்டின் உண்மையான ராஜா நான்தான் என்று கூறி என்னை சாப்பிடப் போனது. நான் தப்பித்துவிட்டு உங்களிடம் வந்தேன். இதை கேட்டதும் சிங்கத்தின் அகந்தை பொங்கியது. என்னை தவிர வேறு ராஜாவா? அது எங்கே இருக்கிறது என்று அது கோபத்தில் கத்தியது. முயல் சிங்கத்தை ஒரு பழைய ஆழமான கிணற்றின் அருகே அழைத்து சென்றது. ராஜா, அந்த கிணற்றுக்குள்தான் அது இருக்கிறது என்று முயல் கூறியது. சிங்கம் கோபத்துடன் கிணற்றுக்குள் பார்த்தது. அதன் பிரதிபலிப்பு தண்ணீரில் தெளிவாக தெரிந்தது. சிங்கம் கர்ஜித்தது. அந்த சத்தம் கிணற்றில் எதிரொலித்தது. ஆஹா, அது எனக்கே சவால் விடுகிறது என்று நினைத்த சிங்கம் கோபத்தில் கிணற்றுக்குள் பாய்ந்தது. ஆழமான கிணற்றில் விழுந்த சிங்கம் வெளியே வர முடியாமல் தவித்தது. இதை அறிந்த விலங்குகள் எல்லாம் மகிழ்ந்தன. அவை முயலை பாராட்டின. முயல் அமைதியாக சொன்னது, வலிமை மட்டுமே போதாது, அறிவும் அவசியம். அகந்தை எப்போதும் அழிவை தரும் என்றது. அதன் பின்னர் அந்த காட்டில் அனைத்து விலங்குகளும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்தன. அகந்தை அழிவிற்கு வழிவகுக்கும், அறிவு வெற்றிக்கு வழிகாட்டும்.